ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்எஸ் கிச்சன் இன் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேன்கேக், பலாப்பழம் பேன்கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாக அப்படியே சூப்பராக ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய இந்த பேன்கேக்கை 5 நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல் பட்டன் கூட ஒன்று கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பலாப்பழம் பேன்கேக் பண்ணுறதுக்காக நான் பலாப்பழம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு கப் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இந்த பலாப்பழத்தோட விதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம இந்த பாலை வந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா நம்ம சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நான் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்து வச்சுருக்கேன். அந்த மைதா மாவை இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூட கொஞ்சம் ஆப்பச்சோடா இருக்குல்ல, அது அப்படி இல்லாட்டி பேக்கிங் பவுடர் அது சேர்த்துக்கலாம். அப்புறம் சும்மா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, அப்புறம் ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாம். பலாப்பழம் ஏற்கனவே கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா பலாப்பழம் பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை இதோடு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப கொஞ்சம் திக்காக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கலாம். ஒரேடியாக ஊற்ற வேண்டாம். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து கொஞ்சம் திக்காக நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கலாம். கட்டி எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் திக்னஸ் வரணும். தோசை மாவு மாதிரி ரொம்ப நீர்க்க இருக்கக்கூடாது. இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் இப்படி இருக்கட்டும். இப்போது பேன் ரெடி ஆனதுக்கப்புறம் நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம ஒவ்வொரு கரண்டி மாவாக நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப பெருசாக இழுத்து விட முடியாது. சும்மா ஒரு கரண்டி மாவு ஊற்றிட்டு ஜஸ்ட்டு சின்னதாக கொஞ்சம் ஒரு மாதிரி வர அளவுக்கு மட்டும்தான் நமக்கு பண்ண முடியும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு நம்ம நெய் அப்படி இல்லாட்டி எண்ணெய் எது வேணாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 பக்கமும் வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். இந்த பக்கம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம பலாப்பழ பேன்கேக் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இது சூப்பராக இருந்துச்சு. நான் சாப்பிடும் போது ஸ்வீட்டும் கரெக்டாக இருந்தது. அதே மாதிரி ரொம்ப அப்படியே சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருந்தது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக கூட இது ரெடி பண்ணலாம். ஒவ்வொருத்தவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரெடி பண்ணுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் மறந்துடாதீங்க.